சேனல் சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகம் எங்கும் இருக்க பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி நடைபெறும். கடலூர் மாவட்டம் அடுத்த பொன்னேரியில் ஸ்ரீ கரிகிருஷ்ண பெருமாள் கோயில் உள்ளது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி கொரோனா கட்டுப்பாட்டுடன் மிக விமர்சையாக நடைபெற்றது. வாங்க நம்ம எப்போ நம்ம நேராக வீடியோக்களை போயிடலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஸ்ரீ கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவிலில் வருடம் மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். அதேபோன்று இந்த வருடமும் கொரோனா கட்டுப்பாட்டுடன் மிக விமர்சையாக வைகுண்ட ஏகாதசி நடைபெற்றது. இதில் பெருமாள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பக்தர்களுக்கு எழுந்தருளி காட்சி அளித்தார். பொதுமக்களும் கொரோனா கட்டுப்பாட்டுடன் வந்து பெருமாளை தரிசனம் செய்து சென்றார்கள். நித்ய நிர்மல நீலமேக శ్యామా పురాణ పురుష పుండరీకాక్ష இந்த காட்சியில் பெருமாள் தங்க உலாம் பூசிய தொட்டியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். శిష్టపాలక కష్ట నివారణ దుష్ట సంహార దురిత నివారణ వజ్రమకుటధర వరాహమూర్తి గోపీ జనప్రియ గోవర్ధనోద్ధార దశరథనందన దశముఖమర్దన గోపీ జనప్రియ గోవర్ధనోద్ధార మత్స్యకూర్మ మధుసూదన హరి వరాహ నృసింహ వామన భృగురామ బలరామానుజ బౌద్ధ కల్కి రేణుగానలోల వెంకటరమణ సీతానాయక ధృత పరిపాలక ఆర్త పోషక ఆది పురుష అనాథ రక్షక ఆపద్బాంధవ కరుణాసా. நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது உங்கள் பாலாஜி. பாய் நண்பா.